ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இது எங்கள் ஊர் தான். எங்கள் வீட்டில் உள்ள செடியெல்லாம் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அது வந்து அவரைக்கொடி. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே அவரைக்கொடி தான் இருக்குது. அப்புறம் எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி இருக்குது. அப்புறம் எலுமிச்சம்பழம் தண்டு. அப்புறம் வந்துட்டு மல்லிகைப்பூ செடியெல்லாம் வச்சுருக்கேன் வரிசையாக வீட்டில். அப்புறம் கனகாம்பரம் தண்டு, அவ்வளோதான். அப்புறம் மிளகா செடி வச்சுருக்கோம் வீட்டில், மிளகா செடி. அப்புறம் வந்துட்டு துளசி, செம்பருத்தி பூ இது. அப்புறம் எலுமிச்சம்பழம் தண்டு. இதெல்லாம்